ஹாய் நண்பாஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லேட்டஸ்ட்டான புது வீடியோஸ் கிடைக்கிறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹாய் நண்பாஸ், வெல்கம் பேக் டு ஆல் இன் ஒன் நண்பா சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ஈஸியான எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். வெஜ் மேகி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் முதல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் பெல் பட்டனும் இருக்கும், அதுவும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெஜ் மேகி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், வெங்காயம், அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறது, அப்புறம் வந்து கொரியாண்டர் லீவ், கொத்தமல்லி தழை கட் பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கிறது, அப்புறம் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறது, அப்புறம் பட்டாணி பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து தேவையான பொருட்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மேகி வந்து நம்ம தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா உடச்சி பிரேக் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து மேகி இது மசாலா இருக்கும் தனியாக, அது வந்து தனியாக நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை காய வைக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், வெங்காயம் வந்து நம்ம இதில் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். அப்புறம் தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து தேவையான உப்பு, சும்மா கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மேகி மசாலாவில் ஆல்ரெடி உப்பு, காரம் எல்லாமே இருக்கும், அதனால் லைட்டாக உப்பு சேர்த்து, உப்பு எதுக்கு சேர்க்குறோன்னா தக்காளி நல்லா வேகும், அதனால். இப்போ வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். கேரட்டும் பட்டாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நம்ம 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இது வெஜிடபிள் பட்டாணி, கேரட்டும் நல்லா வேக வைக்கணும் தண்ணியில். இது வந்து இப்போ நம்ம கொஞ்ச நேரம் பாயில் பண்ண வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து வெஜிடபிள் நல்லா வேகும். இப்போ வந்து அதே தண்ணியில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம், மேகி மசாலா. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா நம்ம பாயில் பண்ண விட போகிறோம். அப்போ தான் வந்து நல்லா வெஜிடபிள்ஸ் நல்லா வேகும். இந்த மாதிரி பாயில் பண்ணுற டைம் வந்து நம்ம மேகியை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். மேகியை வந்து நல்லா சேர்த்து கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா உள்ள பாருங்கள். இப்போ நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இதை வந்து நம்ம ஒரு 5 இல்லாட்டி 10 நிமிஷம் நல்லா குக் பண்ண போகிறோம். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே அந்த வாட்டர் தண்ணி எல்லாமே வந்து அப்படியே மேகி இழுத்துரும். பாருங்கள் நல்லா வெந்துச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம கொரியாண்டர் லீவ் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான வெஜ் மேகி ரெடி. இது வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். அது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான டிஷ்ஷு. அவ்வளோதாங்க இன்றைக்கான வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. நம்ம இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். டில் தென் பை. சைனிங் ஆஃப் முஹம்மது யாசின்.